நல்லா இருக்கேன். உங்க சந்தோஷமா இருக்கேன். உங்க உயிர் உலகம் எப்படி இருக்காங்க? ரொம்ப நல்லா இருக்காங்க. as a நயன்தாரா ஃபேனா நயன்தாராவுடைய அடுத்த படத்துடைய பெயர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட 1% எக்ஸ்ட்ரா எக்ஸைட்மெண்ட் உயிர் உலகமோட உண்மையான பேர்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது எதனா லைட்டர் ரிவீல் பண்ண முடியுமா இல்ல இதுதான் பேரேவா? கண்டிப்பா இப்போ சொல்லணுமா? ப்ளீஸ் மேம், ப்ளீஸ் ப்ளீஸ் மேம். அவர் தான் அது ஆக்சுவலி சொல்லணும். பட் ஐ திங்க் he won't have a problem, so you want me to reveal the whole name? டெஃபினெட்லி ஏய் எல்லாரும் பேர் தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? கை தட்டிங்க தெரியும். சூப்பர். ஆஹா. So my first son is Uyir Rudronil N. Shivan and my second son is Ulag Daivik N. Shivan. வேற சொல்லிட்டாங்க. சூப்பர் நம்மளோட ஃபியூச்சர். ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் குழந்தைகளுக்காக. First of all, thank you Behind Woods for this